நீங்கள் ஸ்ப்ரே ஆட்டம் வேணாலும் ஸ்ப்ரே ஆட்டம் அடிச்சுக்கலாம். இப்போ இன்புட்டுக்கு கிட்டு கொடுத்துருங்க இல்லைங்களா, இன்புட் கிட்டு இதில் பாருங்க டோட்டல் ஒரு 4 பார்ட்ஸ் கொடுத்துருக்குங்க ஆன் ஆஃப். இதில் ப்ரெஷர் கேஜ் கொடுத்துருக்கோம், இது ஆயில் கேஜ். ஓகேங்களா, ப்ரெஷர் கேஜ் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரெஷர் அந்த 130 பார். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் வச்சும் பக்கெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், டேப் வச்சு டேப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அதாவது ஹையான ப்ரெஷரை வச்சு நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். கன்னை ப்ரெஸ் பண்ணால் ஃபுல்லாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் பாருங்கள். 25 ஃபீட் 25 அடி வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் த்ரோ போகும். 25 அடி வரைக்கும் போங்க. அதாவது நீங்கள் கையை வச்சிங்கன்னா கையை டேமேஜ் பண்ணிடும், அந்தளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் கிடைக்கும். சரிங்க, டச் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் 1.5 பக்கெட் தண்ணி இருந்தால் 2 வீலர் வாஷ் பண்ணி முடிச்சிடலாங்க. ஒரு பக்கெட் 3/4 பக்கெட் இருக்குது. மேக்ஸிமம் 1 பக்கெட் தண்ணி இருந்தால் போதும் உங்களுக்கு ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். வித் ஃபோம் வாஷோட இல்லை கன்னோட ஃப்ரண்ட் நாசல் இருக்குங்க, நாசல் ஈஸியாக லாக் ஆகிடும். அப்படியே உள்ளே வச்சிங்கனாக்கா ஈஸியாக லாக். அவ்வளோதான் நுர வர்றதுக்கு அப்படியே கார் வாஷ் பண்ணார். மெயினாக நம்ம சேனல் வியூவர்ஸ், ZUMAKA சேனல் வியூவர்ஸ் வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் வேணும்னு கேட்பாங்க. ஏதாச்சும் ஸ்பெஷல் ஆஃபர் தர முடியுமா உங்களால்? பண்ணிக்கலாம். ஹே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ZUMAKA. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே கோயம்புத்தூர் போர் அடிச்சு, அதனால் ஈரோடு வந்திருக்கோம். என்னென்னு உங்களுக்கு மேலே பார்த்தா தெரியும். ஹீரோ ஃபைன் ஹை ப்ரெஷர் கார் வாஷர் அண்ட் 2 வீலர் வாஷர் வந்து அதை பற்றி மல்டி யூஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். அதோட டெமோ எல்லாமே நம்ம செக் பண்ணலாம். அதோட ப்ரைஸ் டெலிவரி பண்ணுவாங்களா, அதுக்கு வாரண்டி கேரண்டி சர்வீஸ் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி ஆன் செட் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் என்ன கிளிக் பண்ணுறதுல கிளிக் பண்ணி ஆன் செட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க கடையில் போய் பார்த்து வந்துடலாம். ஏன்னா நம்ம ஓனர் வந்துட்டார். இவரை பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து இங்கே ஈரோடுக்கு வந்திருக்கோம். அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டுருக்கலாம். நான் உங்கள் கம்பெனி பேர் உங்கள் பேர் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிடுறேன். என்னோட நேம் முருகனுங்க. இது நம்ம SWOT அசோசியேட்ஸுங்கிற கம்பெனி ஆல்ரெடி ஒரு 20-25 வருஷங்களாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது என்னென்ன பண்ணுறோன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ஆமாங்க, இந்தியா ஃபுல்லாக எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்ஷிப் எல்லாம் கொடுத்துருக்கோம், பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரிஜினல் சன்னுங்கிறது வித் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர்ட் ட்ரேட்மார்க்கோட எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் 3 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபைனுங்கிற பிராண்ட் நேமில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாடல்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார் வாஷர் இருக்குது இல்லைங்களா, கார் வாஷரை ஃபுல்லாக நம்மளே ஓனாக அசம்பிள் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணி ஃபுல்லாக நம்ம ஆமாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காரு 2 வீலர் வாஷ் பண்ணுறதுக்கு, ஸோ மற்றபடி உங்களுக்கு பண்ணைகள் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, ஃபார்மில் வச்சுருக்காங்க இல்லைங்களா, இந்த மாட்டு பண்ணை கோழி பண்ணை மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு பெரிய பண்ணைகள்லேருந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, ஈவன் நீங்கள் சர்வீஸ் ஸ்டேஷன் மாதிரி பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருந்தால் கூட சர்வீஸ் ஸ்டேஷனுக்காக உண்டானது ஒரு 40,000 ரூபாய் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு யூஸ் ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹை லெவல் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். கடை எங்கே வருதுன்னு தெளிவாக சொல்லுங்கள். ஆனால் அது ஈரோடுங்கண்ணா. ஈரோடு வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டுவர்ட்ஸ் நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த பஸ் ஸ்டாப் பழையபாளையங்க. பழையபாளையத்துலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடில் உள்ள கட்டாயம் உள்ள வரணுங்க. உள்ள வந்துட்டீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் சேம் இந்த லொக்கேஷன் கிடைக்குங்க. நம்ம ஒவ்வொரு பொருளை பார்த்துக்கலாம். ப்ராடக்ட் உங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட். ஆமாம். நம்ம மெயினாக என்னென்ன பொருள் பண்ணுறோன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதில் இன்னைக்கு இப்போ நம்ம என்ன மெயினாக பார்க்க போகிறோம். இப்போ ஆக்சுவலி நம்ம வாட்டர் ஹீட்டர் ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ மக்களுக்கு யூசேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இப்போ இப்போதைய ட்ரெண்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கார் வாஷர் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு 4 மாடல் பண்ணுறோம். இப்போ எல்லா வீடுகளுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீரோ S6 மாடல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து வாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 வாட்ஸ். இது வந்து வீட்டில் டொமஸ்டிக் மீன்ஸ் என்ன, ஒரு 2 கார் 2 2 வீலர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு, ப்ளஸ் அந்த கார் வீடு அந்த போர்ட்டிகோ வால் க்ளீன் பண்ணுறது, மேலே மொட்டை மாடி டேங்க் க்ளீன் பண்ணுறது, மொட்டை மாடி ஃபுல்லாக ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த பாசி படிஞ்சிருது இல்லைங்களா, அது க்ளீன் பண்ணுறது, மற்றபடி அந்த காம்பவுண்ட் வாலில் ஃப்ரண்ட் எலிவேஷனில் ஃபுல்லாக மண் டஸ்ட் இது பண்ணுறது, வீடு முன்னால் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் மாதிரி பண்ணியிருக்கேன்னா கார்டனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இதுக்கு வந்து கார் வாஷர்னு சொல்லுவாங்க. பட் நம்ம பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபைன் ஹை ப்ரெஷர் வாஷர்னு சொல்லியிருக்கோம். ஹை ப்ரெஷர் வாஷர்னா எல்லாமே அதாவது ஹையான ப்ரெஷரை வச்சு நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். ஈவன் சிம்பிள் வீடுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஸ்லாம் வளர்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, டாக்ஸ் இந்த பேர்ட்ஸ்லாம் வளர்க்குறோம் இல்லைங்களா, ஸோ அந்த செட்டெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி கூட க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறது எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு அக்சசரிஸ் என்ன வருது, இப்போ என்னென்ன எப்படி யூசேஜ் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஃபுல்லாக காமிக்கிறேங்க. ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். அட்டாச்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்களே கொடுத்துறோம். கார் வாஷ் வித் ஃபோம் கண்டெய்னரோட இதிலே கொடுத்துறோம். ஃபோம் கண்டெய்னர் செப்பரேட்டாக கொடுத்துறோம். ஸோ அதில் மெஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃபிட் பண்ணுறதுக்கு உண்டான இன்லெட் ஃபில்டர்ஸ் ப்ளஸ் ஃபுட் வால்வு ஃபுல்லாக எல்லாமே உங்களுக்கு இதில் ஒரு கிட்டு செப்பரேட்டாக ஒரு கிட்டு கொடுத்துட்றாங்க இதில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க
இன்லெட்டுக்கு உண்டான ஹோஸ் கொடுத்துறோம். இது வந்து ஒரு 2 மீட்டர் கிட்ட கொடுக்குறோம். இது மெயின் வந்து ஃபுல்லாக கன் இருக்குங்க. ஓகேண்ணா. கன்று கொடுத்துறோம். ஸோ இந்த கன்னுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் உங்களுக்கு ட்ரிகர் கன்னுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. இதிலே நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாசலுங்க, இது கன்று ட்ரிகர், இது நாசல். இந்த நாசல் இது வழியாக தான் உங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி அவுட்புட் வர்றது. இது ஷார்ப்பாக வேணுமா ஷார்ப்பாக பண்ணிக்கலாம், வைட் அகலமாக வேணும் அகலமாக பண்ணிக்கலாம். எப்படினாலும் இதிலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து பிட் ராடு ஒன்று கொடுத்துட்றேங்க. இந்த ராடு என்ன பர்பஸ்க்காகன்னு கேட்டிங்கனாக்கா, சப்போஸ் அந்த காரோட அண்டர் சேஸு ஃபுல்லாக அந்த ஏசி மெக்கானிக் இவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வாஷ் பண்ணுறது, இன்ஜினுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஷார்ட்டாக இருக்கு இல்லைங்களா, இன்னும் எக்ஸ்ட்ரா லென்த்து ஷார்ட்டாக இருக்குது லென்த் வேணும்னாக்க இந்த நாசில் ரிமூவ் பண்ணிக்கலாம். நாசில் ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த நாசில் மட்டும் செப்பரேட்டாக ரிமூவ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராடு இருக்கு இல்லைங்களா, பிட் ராடு இருக்கு இல்லைங்களா, இந்த ராடை நீங்கள் ஃப்ரண்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான் ஈஸி ஃபிட்டிங். எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான். எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான். எல்லாம் இதோட எண்ட் இருக்கு இல்லைங்களா, இப்போ இதோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த நாசில் எல்லாமே ஸ்க்ரூ டைப் எல்லாம் கழட்டி ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸி. நீங்கள் அதாவது இதில் வந்து ஒரு சில ஃபாரின் மிஷின்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டிங் இல்லாமல் ஃபுல்லாக என்ன எப்படி இருக்குன்னாக்க லாக்கிங் சிஸ்டமாக இருக்கும். நெட்டு போகிற மாதிரி லாக்கிங் சிஸ்டம் இருக்கும், ஆட்டோ லாக் மாதிரி இருக்கும். அதெல்லாம் சீக்கிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க. இது த்ரெட்டிங் தான். கழட்டிட்டு வேற எல்லாம் நட்டு டைப் எல்லாமே லோக்கல் நம்ம லோக்கல் ரெடி பண்ணுறதுனால லோக்கல்லே எல்லாமே அவைலபிளாக கிடைக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக சர்வீசபிள் பார்ட்ஸ்னு வைங்களேன், எல்லாமே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. இது கன்னு லென்த் டியூப் இதெல்லாமே வந்துடுதுங்க. ஸோ நெக்ஸ்ட் இதில் மிஷினில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்லெட் ஹோஸ் கொடுத்துறோம். இது 5 மீட்டருக்கு அவுட்லெட் ஹோஸ் கொடுத்துரு. இந்த ஹோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிராடெடுங்க. இப்போ நார்மல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேஸ் டியூப்லாம் வருது பார்த்துருக்கீங்க இல்லைங்களா, கேஸ் டியூப் ஹைட்ராலிக் டியூப்லாம் வருது பார்த்துருக்கீங்களா, உள்ளுக்குள்ள ரப்பர் இருக்கும், அது மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிராடெட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டீல் கம்பி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே தான் அந்த ஃபினிஷிங் கொடுத்துருப்போங்க. ஓகேங்களா. இது வந்து ஆமாம் அந்த பார் ப்ரெஷர்னு சொன்னோம் இல்லைங்களா, இது நம்ம வந்து மிஷின் வந்து ஒர்க் ஆகிறது 130 பார் மேக்ஸிமம் பார் 130 பார் ப்ரெஷர் ஒர்க் ஆகும். இதோட உங்களுக்கு அக்செப்டபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 பார் வரைக்கும் ஒர்க் ஆகும். ஸோ அந்தளவுக்கு நம்ம குவாலிட்டியாக அந்த அவுட்லெட் ஹோஸ் கொடுத்தா இது வந்து 5 மீட்டர் கொடுத்துறோம். ஓகேங்களா. சப்போஸ் ஜாஸ்தி வேணுங்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். அடிஷனல் 5 மீட்டர் வேணும் வாங்கிக்கலாங்க. அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணி கொடுத்துறோம். 1000 rupees வருங்க, பண்ணிக்கலாம். இது 5 மீட்டர் மிஷின் கூட நம்ம கொடுத்துட்றோம். இந்த இன்லெட் ஹோஸ் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, இந்த இன்லெட் ஹோஸ் டேப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த ஹோஸ் கனெக்டர் ஒன்று கொடுத்துட்றோம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் வச்சும் பக்கெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், டேப் வச்சு டேப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கெட்டில் அதாவது நம்ம யூஸ் பண்ணுற இடத்துல டேப் இருக்குன்னு வைங்களேன், டேப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டேப் இல்லை நம்ம கார் செட்டு தனியாக இருக்குது தூரமாக இருக்காங்க டேப்லனா ஒரு 2 பக்கெட் தண்ணி வச்சு அதில் நான் அப்படி செக் பண்ணி எடுத்துக்கலாம். 50 லிட்டர் to 60 லிட்டர் ஒரு காருக்கு 2 பக்கெட் தண்ணி இருந்தால் கார் வாஷ் பண்ணிடலாங்க. 25 லிட்டர் பக்கெட் இருக்குது, பெரிய பக்கெட் இருக்கு இல்லைங்களா, 2 பக்கெட் இருந்தால் போதும் 50 லிட்டர் ஃபுல்லாக நீங்கள் கார் வித் ஃபோம் வாஷோட வாஷ் பண்ணி முடிச்சிடலாங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வாரண்டி கார்டு செப்பரேட் இதில் நாங்களே கொடுத்துறோம். 6 month வாரண்டிக்கு உண்டான வாரண்டி கார்டு செப்பரேட்டாக கொடுத்துட்றோம். ஓகேங்களா. இதில் எங்கள் நம்பர்ஸ் எல்லாமே இதிலே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துட்றோம். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் மிஷினுங்க. டோட்டல் யூனிட் இவ்வளோதாங்க. ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இண்டக்ஷன் மோட்ரு. ஓகே. கார்பன் ப்ரஷ் இதில் கிடையாது. இண்டக்ஷன் மோட்டர் லைஃப் வரும், ஹீட் ஆகாது, ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் மேக்ஸிமம் ஹீட் ஆகாது. இப்போ இது எங்களுடைய அட்வைசபிள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1 hour எந்த பிரச்சனை இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எங்களுக்கு அடுத்தடுத்த வேரியன்ட் இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு 2 hours பேசிக் மாடலில் இது எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி. இப்போ இது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் இருக்குது, ஒரு டெம்போ இருக்குது, ஒரு ஜேசிபி இருக்குதுன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 130 பாரில் ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 150 பாரில் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 வரைக்கும். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் ஷாப் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி ஒர்க் ஷாப்லாம் வச்சு யூஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷனாக யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 40,000 வருங்க. இது காலையில் ஈவினிங் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி நான் ஃபிட் பண்ணுறதுலாம் தனித்தனியாக இருக்குது. ரொம்ப ஈஸிங்க. நான் எல்லாமே ஃபுல்லாக காமிக்கிறேன். டோட்டல் மிஷின் இவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மீட்டருக்கு பவர் கார்டு கொடுத்துருக்கோம். ஃப்ளகின் போகிறது டேரெக்டாக ஃப்ளக்கில் போட்டுக்கலாம். ஓகேங்களா. இது நீங்கள் எவ்வளோ ஜங்ஷன் பாக்ஸ் போட்டு எவ்வளோ லென்த் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பவர் கார்டு 5 மீட்டர் கொடுத்துட்றோம், 4 மீட்டர் கொடுத்துட்றோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆன் ஆஃப் சுவிட்ச் மேலே நாங்களே கொடுத்துருக்கோம். ஆன் ஆஃப் இதில் ப்ரெஷர் கேஜ் கொடுத்துருக்கோம். இது ஆயில் கேஜ். ஓகேங்களா. ப்ரெஷர் கேஜ் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரெஷர் அந்த 130 பார் 120 பார் மாதிரி சொல்லுங்கள், அந்த என்ன பார் ப்ரெஷர் மிஷின் ரன் ஆகிறப்ப எவ்வளோ பார் ப்ரெஷர் ஒர்க் ஆகுதுங்கிறதுல உங்களுக்கு ப்ரெஷர் கேஜில் ஃபுல்லாக காமிக்கும். ஸோ அதில் ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா இதில் இன்புட் அவுட்புட்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு கீழே டவுன் சைடில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஃபுல்லாக இன்புட்டுங்க. இதில் மேலே அப் சைடில் இருக்கு இல்லைங்களா, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவுட்புட்டுங்க. இது டவுனு இது அப். ஓகேங்களா. ரெண்டாவது என்ன கேட்டால் அந்த இன்புட் அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் அவுட்புட்லாம் வந்து ரொம்ப வெரி ஈஸிங்க. ஏன்னா உங்களுக்கு அவுட்லெட் ஓஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் ஓஸ் வந்து 17 மீட்டர் கொடுத்துருக்கோம். 2 எண்ட் இருக்கு இல்லைங்களா, 2 எண்டில் பார்த்தீங்கன்னா சும்மா சிம்பிள் அவுட்லெட் இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு சிம்பிள் புஷ் பண்ணிடுறீங்க, த்ரெட்டிங் பண்ணிடுறீங்க. அவ்வளோதான் ஈஸி லாக். ஓகேண்ணா. ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. இது க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இதோட இன்னொரு எண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன் ஆல்ரெடி எல்லாமே ஃபிட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கு இல்லைங்களா, ட்ரிகர் கன் இருக்கு இல்லைங்களா, இதில் சேம் அதே லாக் தான். ஓகேண்ணா. ஃபுல்லாக புஷ் பண்ணிவிட்டு லாக் பண்ணிடுறீங்க. ஓகே. அவுட்புட் ஈஸி. அவ்வளோதான். குழந்தைங்க இப்போ லேடிஸ் அவங்களே ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணிட்டு திரும்ப ரிட்டர்ன் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இன்புட்டுக்கு கிட்டு கொடுத்துருங்க இல்லைங்களா, இன்புட் கிட்டு இதில் பாருங்க டோட்டல் ஒரு 4 பார்ட்ஸ் கொடுத்துருக்குங்க. ஒன்று ஃபில்ட்ரு, அதாவது மிஷினில் ஃபிட் பண்ணுற மாதிரி ஃபில்ட்ருங்க.
டிரான்ஸ்பரண்ட் ஃபில்டர். இதுக்குள்ள ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்கு. ஏதாவது மண்ணு டஸ்ட் உள்ள போய் பிளாக் ஆயிராத அளவுக்கு ஃபில்டர் மைன்யூட்டான ஃபில்டர் இருக்கு. ஆமாம், நீங்க ஒயிட் கலர்ல பார்த்தா தெரியும். ஆமாங்க. இந்த ஃபில்டர் எப்பவும் நீங்கள் அப்படியே போட்டு வச்சுக்கலாம். வீட்டில் வைக்கிறப்போ இதை வச்சுக்கிறீங்க. ரெண்டாவது இதில் வந்து ஹோஸ் கனெக்டருங்க, ஹெச்பி கனெக்டர்னு சொல்லுவோம். இது நீங்கள் எந்த 1/2 inch டியூப் இதனால இதில் தான் நீங்கள் அந்த ஃபில்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ நாங்கள் ஒரு 2 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்லெட் ஹோஸ் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் சாதாரணமாக 1/2 inch ஹோஸ் எவ்வளோ வாங்கி போட்டுக்கலாம். இதில் பாருங்க மேலே அவுட்டர் ரிங் இருக்கு இல்லைங்களா, இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை இன்சர்ட் பண்ணிக்கிறீங்க. இதே ஹோஸ் காலர் டைப் தாங்க. ஈஸியாக நீங்கள் உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கோங்க. எந்த டியூபாக இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு 2 மீட்டருங்கிற பக்கெட்டில் போகிற அளவுக்கு இது யூஸ் பண்ணிக்கிறீங்க. சப்போஸ் ஒரு 10 அடி 20 அடி தூரத்தில் உங்களுக்கு டேப் இருக்குனாக்க பைப் இருக்குது, பைப்பில் கனெக்ட் பண்ணாலும் நீங்கள் உங்கள் டேரெக்டாக உங்கள் டியூப் என்ன டியூப் இருக்கும் 1/2 inch அரேஞ்ச் டியூப் போட்டுட்டு ஈஸியாக அதை வச்சு க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணிடுங்க. ஓகே ஓகே. ஈஸி லாக் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா. இப்போ இது வந்து சேம் வந்து குயிக் ரிலீஸு, குயிக் கனெக்டருங்க. இது இழுத்துட்டு ஈஸியாக வச்சு புஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக லாக் ஆகிடும். அவ்வளோதான் ஈஸி லாக். கழட்டுறதை நான் மட்டும் இப்போ இந்த அவுட்டர் ரிங் இருக்கு இல்லைங்களா, இது உங்கள் பக்கம் புஷ் பண்ணி பிடிச்சிட்டு இழுத்திங்கன்னா தனியாக வந்துடும். ஃபிட் பண்ணுறப்ப அதே மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு உள்ளே வச்சு லாஸ்ட் ஹேண்டுக்கு வச்சு லாக் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் பக்கெட்டில் போடுற மாதிரி இருந்தாக்க இப்போ இந்த ஃபுட்பால் ஒன்று கொடுத்துறோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மண் டஸ்ட்டு வேறு மருந்துக்கு இருந்து எல்லாம் ஃபுல்லாக ஃபெர்டிலைஸ் எல்லாம் உள்ள அடிக்கிறோன்னு வைங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக உள்ளே போய் அடைச்சிடாம இருக்கிறதுக்காக இது ஒரு ஃபில்டருங்க ஃபுட்பால். இதில் நீங்கள் இது ஒரு எண்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனால் இப்போ லைவ் டெமோ கொண்டோம்னா ஆமாம் அப்படியே என்ன பண்ணிக்கிறீங்க அப்படியே காமிச்சிருங்க. காமிக்கிறேங்க. இப்போ இது டோட்டல் மிஷின். இப்போ அதாவது நீங்கள் பக்கெட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், டேப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்கிற சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பக்கெட்டில் வச்சு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னு காமிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த 2 மீட்டர் ஹோஸ் கொடுத்துருக்கோம், எல்லாமே இன்லெட் எல்லாமே கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது வித் ஃபுட்பாலோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டிருக்கோம். பக்கெட்டில் போட்டு அதே ஃபுல்லாக தண்ணி இழுக்கிற மாதிரி அந்த அன்பாக்சிங் காமிச்சு அப்படியே போயிட்டுருக்கேன். செட் பண்ணி அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது நீங்கள் நார்மல் பவர் கார்டு ஃப்ளக்கில் போட்டிருக்கோங்க. ஆர்டினரி ஃப்ளக் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஃப்ளக்கில் போட்டால் போதும். ஓகேங்களா. இப்போ இது அவுட்லெட் கன்னு ஃபிட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ளக் ஆன் பண்ணிவிட்டு மோட்டர் ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ மிஷின் ஆனில் இருக்குது, கன்னை ப்ரெஸ் பண்ணால் ஃபுல்லாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். பாருங்கள் 25 feet 25 அடி வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் த்ரோ போகும். 25 அடி வரைக்கும் போகுங்க. இதில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். இப்போ ஷார்ப் பாருங்கள், அதாவது நீங்கள் கையை வச்சிங்கன்னா கையை டேமேஜ் பண்ணிடும், அந்தளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் கிடைக்கும். தெரியுதுங்க, டச் பண்ணி பாருங்கள். 120 bar 130 barன்னு சொல்லுங்கள். அப்படின்னா என்னென்னு கேட்டிங்க இல்லைங்களா, அது 120 130 baரோட ப்ரெஷர் இது தாங்க. இப்போ இந்த அளவுக்கு வரும் ஃபுல் அண்ட் ஃபுல். இது நீங்கள் ஷார்ப் இல்லாமல் நீங்கள் அகலம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த நாசில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண அகலமாக பண்ணிக்கலாம், ஷார்ப்பானாலும் ஷார்ப்பாக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் வாட்டர் இப்போ 2 வீலர் எப்படி வாஷ் பண்ணலாம். 2 வீலர் ஒரு வாஷ் பண்ணுறப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் 1.5 பக்கெட் தண்ணி இருந்தால் 2 வீலர் வாஷ் பண்ணி முடிச்சிடலாங்க. ஒரு பக்கெட் 3/4 பக்கெட் இருக்குது, மேக்ஸிமம் ஒரு பக்கெட் தண்ணி இருந்தால் போதும் உங்களுக்கு ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். வித் ஃபோம் வாஷோட நீங்கள் எதுவும் கைகளை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுங்கிற அவசியம் தேவையில்லைங்க. பாருங்கள் ஒரு வண்டி வாஷ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் அது டைமிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். மேக்ஸிமம் ஒரு 5 to 10 minutes உங்களுக்கு பண்ணி முடிச்சிடலாங்க. அவ்வளோதான். பாருங்கள் ஈஸியாக வண்டி வச்சுருக்கோம், கையை வச்சு நீங்கள் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ரஃபாக வாஷ் பண்ணுறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி நீங்கள் அப்படியே தண்ணி பிடிச்சிங்கனாவே ஈஸியாக ஃபுல்லாக உங்களுக்கு வாஷ் ஆகிடும். பாருங்கள் உங்களுக்கு இன்ஜின் ஃபுல்லாக எல்லாமே நல்லா வாஷ் பண்ணுறது. இந்த இதில் இப்போ கிளாஸ் மிரரு எல்லாமே ஃபுல்லாக எல்லா பாட்டுமே ஈஸியாக ஃபுல்லாக சீட் கவர்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் ஃபுல்லாக பிடிச்சிங்கன்னா போதும். நீங்கள் அப்படியே சப்போஸ் இப்போ இந்த மட்கார்டு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, மட்கார்டு இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக வாஷ் பண்ண மட்டும் இதெல்லாம் இதிலே நீங்கள் ஃபுல்லாக ஷார்ப் பண்ணிக்கலாம். ஷார்ப்பாக பண்ணி உங்களுக்கு அடியில் அடிக்கணும். ஓகேங்களா. இப்போ பாடியெல்லாம் வாஷ் பண்ணாக்க நீங்கள் அப்படியே அகலமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி அகலமாக வச்சு நீங்கள் ஃபுல்லாக பிடிச்சா போதும். வாட்டர் வேஸ்டேஜ் ரொம்ப கம்மிங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் யூஸ் பண்ணாவே மேக்ஸிமம் 6 to 7 லிட்டர் தான் வாட்டர் வேஸ்டேஜ் ஆகும். அவ்வளோதான். இப்போ நம்ம வாட்டர் வாஷ் பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் ஃபோம் வாஷ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோம் வாஷ் லிக்விட் கேன் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, லிக்விட் பாருங்கள். இந்த கன்று பாருங்கள், இதில் ஃபுல்லாக நமக்கு ஒரு நார்மல் ஃபோம் லிக்விட் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் ஈஸியாக கழட்டிட்டு ஈஸியாக மிக்ஸ் பண்ணுறதாங்க. சும்மா மினிமமாக கொஞ்சமாக நீங்கள் லிக்விட் போட்டு மீதி தண்ணி கலந்துக்கிறது தான். ஃபுல்லாக ராவாக நீங்கள் போட வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஈஸியாக நீங்கள் டைட் பண்ணிட்டீங்களா. இது த்ரெட்டிங் டைப் தான். இப்போ இதுதான் ஃபோம் லான்ஸுங்க. இப்போ இது நீங்கள் வந்து நம்ம மிஷினோட கன் இருக்கு இல்லைங்களா, கன்னோட ஃப்ரண்ட் நாசல் இருக்கு, நாசல் ஈஸியாக லாக் ஆகிடும். அப்படியே உள்ள வச்சிங்கனாக்கா ஈஸியாக லாக். அவ்வளோதான். பட்டன் ப்ரெஸ் டைப் கழட்டுறதுனா இதிலே பாருங்கள் மேலே நாப் கொடுத்துருக்கோம், எடுத்துகிட்டு ஈஸியாக கழட்டிக்கலாம். ஃபிட் பண்ணுறப்ப ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நுர வர்றதுக்கு நான் இது யூஸ் பண்ணுற லிக்விட் என்னன்னா இது உள்ள இது நார்மல் லிக்விட் தாங்க. இது சாதாரண நீங்கள் தலைக்கு போகிற ஷாம்பு கூட போட்டு ஷாம்பு கூட யூஸ் பண்ணி 2 வீலர் 4 வீலர் வாஷ் பண்ண 3M 4M சொல்கிறீங்க இல்லைங்களா, அது மாதிரி ஆம்பே கார் வாஷ் லிக்விட் உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். ஃபோம் போட்டுருந்தோம் இல்லைங்களா. இப்போ பாருங்கள் ஒரு 5 minutes, அதாவது ஒரு 5 minutes கூட தேவையில்ல, ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கனாக்கா ஃபுல்லாக அந்த செட்டாக இருந்த டஸ்ட் மண்ணெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஊறி அதெல்லாம் ஃபுல்லாக ஊறிடும். அந்த ஆயில் டஸ்ட் அதெல்லாம் ஃபுல்லாக ஊறிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஃபோம் கண்ணை நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நார்மல் நீங்கள் வாட்டர் வாஷை நீங்கள் ஃபுல்லாக அடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸி.
அவ்வளோதான் ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டிங்கனாக்கா அந்த தண்ணியெலாம் ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் வேணும் இமீடியட்டாக உடனே வேணாலும் சும்மா நார்மல் காட்டன் கிளாத் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி தொடச்சி எடுத்துட்டாக்க அந்த வாட்டர் இந்த இதெல்லாம் மார்க்கெலாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் ஃபுல்லாக சுத்தமாக இல்லாமல் ஃபுல்லாக வடிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் அடுத்து எப்படி, அதாவது இப்போ 2 வீலர் ஃபுல்லாக பார்த்தீங்க, அடுத்து நம்ம கார் எப்படி டீப்பாக வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் ஃபுல்லாக நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். கார் பார்க்கலாம். கார் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஃபேக்ட்ரிஸ் இந்த மாதிரி வச்சிருக்கோம், வீடு வச்சிருக்கோம், காம்பவுண்ட் வால் இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணி இருக்கிறது கண்டிப்பாக அழுக்காக ரெகுலராக க்ளீன் பண்ணி பார்க்கிங் ஏரியா இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணால் கூட இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பக்கெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதாவது பக்கெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் போஸ் பண்ணலாம், இல்லை டேப் எப்படி யூஸ் பண்ணலாங்கிற ஆப்ஷன் சொல்லலாம் இல்லைங்களா. இப்போ இங்கே நம்ம வந்து டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ இது நார்மல் இப்போ இன்புட் இருக்கு இல்லைங்களா, இன்புட் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அங்கே பாருங்கள் நார்மல் இப்போ நியர்பை உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியாலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டேப் இருக்குங்க, டேப்பில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை 1/2 இன்ச் கார்டன் ஹோஸ் தான், நீங்கள் எவ்வளோ வேணும் லென்த் போட்டுக்கலாம். போட்டு விட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் போட்டு மோட்டர் போட்டு ஆன் பண்ணிங்கன்னா ஆஸ் யூஷுவல் நீங்கள் அப்படியே கார் வாஷ் பண்ணாரு. சேம் அதே மாதிரி தாங்க. அதாவது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரு கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாட்டர் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 2 பக்கெட் தண்ணி இருந்தால் போதுங்க ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 40 to 50 லிட்டர், 40 50 லிட்டருக்குள்ள ஒரு 2 பக்கெட் தண்ணி இருந்தால் ஃபுல்லாக வாஷ் பண்ணிடலாம். வித் ஃபோம் வாஷோடய வாஷ் பண்ணிடலாம். ஃபோம் வாஷோடய வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ், அடுத்து ஃபோம் வாஷ், அப்புறம் இன்னொரு நார்மல் வாஷ். நார்மல் வாஷ் அவ்வளோதான். 3 டைம் பண்ணிக்கலாம். ஈஸி தான் எல்லாமே. நீங்கள் எது கையெல்லாம் வச்சு வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் தெரியல. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக கார் வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் பாருங்கள் 25 feet 25 அடி வரைக்கும் வாட்டர் த்ரோ போகுதுங்க. தெரியுது இல்லைங்களா. சப்போஸ் இதை நீங்கள் வச்சு நீங்கள் கார்டனிங் மாதிரி ஏதாவது உங்களுக்கு மருந்து ஏதாவது அடிக்கிறோம் பண்ணுறோன்னா கூட இந்த மாதிரி ஆப்ஷனை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ இதில் அப்படியே நீங்கள் ஃபுல்லாக இங்கே நார்மலாக ஃப்ரண்ட்டில் நின்றுக்கிட்டே நீங்கள் ஃபுல்லாக பாடி வாஷ் ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். இப்போ இதில் கண்ணாடியோட அந்த ஃபீடிங்லாம் இருக்குது இல்லைங்களா, இப்போ அங்கெல்லாம் ஃபுல்லாக மண் டஸ்ட்டு ஃபுல்லாக ஆழமாக போயிருக்குங்க. அந்த ஃபைன் டஸ்ட்டு ஃபுல்லாக நமக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக நீங்கள் அந்த ப்ரெஷர் வச்சு நீங்கள் ஈஸியாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். கண்ணாடியோட ஃபீடிங்கு, இந்த இன்ஜினோட கேப்பு, இந்த சந்து இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக ஈஸியாக அப்படி இந்த வாட்டரோட ப்ரெஷர்லேயே ஃபுல்லாக உங்களுக்கு அடிச்சிருக்கும். நீங்கள் பாடியெல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி நீங்கள் அகலமாக அந்த மாதிரி இருக்கனால வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஃபோம் அடிச்சிட்டோம் இல்லைங்களா, ஒரு 4 to 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா போதும். இப்போ அந்த ஃபுல்லாக நம்ம ஆயில் டஸ்ட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் ஃபுல்லாக ஊறிட்டோம். அது ஃபுல்லாக அந்த நம்ம போடுற லிக்விடை பொறுத்து ஓகேங்களா, ஃபுல்லாக அதை ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணி எடுத்துருங்க. அது ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, இப்போ இதுலேயே உங்களுக்கு நம்ம காஸ்ட்லியான லிக்விட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சப்போஸ் எக்ஸ்ட்ரா ஷைனிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்கா இப்போ இந்த ஒரு ஃபோம் போட்டு இல்லைங்களா, ஸோ போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா லைட்டாக அந்த காட்டன் கிளாத் இருக்கு இல்லைங்களா, லைட்டாக எல்லா பக்கமும் ஒரு டிஸ்டர்ப் பண்ணி விடுங்க. டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக பளபளப்பு ஜாஸ்தியாக வருங்க. அவ்வளோதாங்க. ஃபுல்லாக நீங்கள் நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக இதை போட்டுட்டு ஊற வச்சுட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு வாட்டர் வாஷ் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஃபைனல் டச் வந்துட்டோம். நான் மெயினாக கேட்கவே இல்லை மாட்டேன் ப்ரைஸிங்ண்ணா. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து எம்ஆர்பி 7,980 ரூபாங்க ஆக்சுவல் ப்ரைஸ். இப்போது ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ 6,280 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க. 6,280 6 month வாரண்டியோட கொடுத்துட்ருக்கேங்க. மெயினாக நம்ம சேனல் வியூவர்ஸ், ஜுமாக்கா சேனல் வியூவர்ஸ் வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் வேணும்னு கேட்பாங்க. ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் தர முடியுமா உங்களால்? பண்ணலாம். மீன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எந்த ஒரு ஷாப்பிங் எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொரியர் சார்ஜ்னு செப்பரேட்டாக சார்ஜஸ் வாங்குவாங்க. இப்போ இது நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இது நம்ம கொரியராக பண்ணோம்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 300 கிட்ட வந்துடுதுங்க. அது உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறோம். இந்தியாவுக்குள்ள ஹோல் இந்தியாவுக்குள்ளே எங்கே நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கம்பெனி அக்கௌண்ட்டில் பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா கொரியர் சார்ஜ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறாங்க. ஏன்னா டோட்டல் மிஷின் வெயிட் 11 கிலோ வெயிட் வரும். உங்களுக்கு தெரியும், சாதாரண ஒரு கவருக்கு நீங்கள் புக் பண்ண போகிறோன்னா கூட மினிமம் ஒரு 50 ரூபா வரும். அதே ரேட்டு 50-60 ரூபா ரேஞ்ச் வரும். பட் இது என்னென்னு கேட்டிங்கன்னா 11 கிலோ வெயிட் வரும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வருங்கிறது நீங்களே ஃபீல் பண்ணிக்கலாம். பட் நம்ம ரெகுலராக பண்ணுறதுனால எங்களுக்கு தனியாக கன்ஜெக்ஷன் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு 300 கிட்ட உங்களுக்கு அந்த கொரியர் சார்ஜஸும் வரும். அந்த கொரியர் சார்ஜ் கஸ்டமர் நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வாங்குறது இல்லைங்க. அது நம்ம கொரியர் சார்ஜஸ் நம்ம ஃபுல்லாக ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர், ஃபேஸ்புக் டீட்டெயில்ஸ், இன்ஸ்டாகிராம் எல்லா ஐடியுமே கீழே இருக்குது. நீங்கள் ரொம்ப ஈஸியாக அவங்ககிட்ட வந்து வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஜுமாக்கா ஆஃபர் எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஃப்ரீ, அதாவது ஃப்ரீ டீட்டெயில்ஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அம்சாலே போதும். அந்த ஆஃபர் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக கிளைம் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப தேங்க்யூ. நான் ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு எனக்காக தேங்க்ஸ். டீட்டெயிலாக ஒன்று விட எல்லாமே சொல்லிட்டீங்க. எந்த டவுட்டுமே வராது. அதுக்கு மேலே டவுட் வந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்பாங்க. நம்பர்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, நம்ம கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஃபுல்லாக பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க டோட்டல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக அவங்களுக்கு தருவாங்க. அவங்களே தருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.